ஒரு மென்னோட லைஃப்பில் ஃப்ரெண்ட்ஷிப் அண்ட் பிரதர்ஹுட் எந்த அளவுக்கு முக்கியம் அண்ட் அது நம்ம லைஃப் எப்படி மாற்றுது? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பிகாஸ் எனக்குலாம் வந்து லைஃப் மாறினது என்னோட பிரதராக ரொம்ப. வி ஆர் 3 அண்ட் என் ஃபர்ஸ்ட் பிரதரை காமிச்ச விட செகண்ட் பிரதர் தான் வந்து கிட்டத்தட்ட இன்னொரு அப்பானே சொல்லணும். ஏன்னா லைஃப்ல நம்ம வந்து படிச்சுட்டோம். நெக்ஸ்ட் லெவல் வந்து நான் மேலே ஏறி போறதுக்கு அப்பாவுக்கு வந்து அந்த புரிதல் இல்லை. பட் அண்ணாவுக்கு வந்து அந்த புரிதல் இருந்ததுனால தான் வீட்லயும் வந்து கன்வின்ஸ் பண்ணாங்க. நம்ம ஒரு விஷயம் பண்றோம் அப்படின்னும் போது வீட்லயும் வந்து கன்வின்ஸ் பண்ணி, ஏன்னா பிகாஸ் அவங்க நமக்கு மேலே இருக்கிறதுனால அந்த பெரிய மனுஷன் சொல்லுவாங்கல்ல, அந்த கேட்டகரியில் வந்து அவரை வச்சிருப்பாங்க. அப்போ நம்ம ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி இவன் என்ன பண்றான்றதுக்கு புரிஞ்சுட்டு வீட்டில் பேசும்போது என்ன பண்ணுவோம்னா, கன்வின்ஸ் பண்றதுக்கு ஒரு ஆள் வந்து நம்ம வீட்லயே இருப்பாங்க. இதே ஃப்ரெண்ட்ஸ் வந்து வந்தா கூட ஃபேமிலி வந்து அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்காது. அது வந்து என்னன்னா மாரல் சப்போர்ட்டா இருக்கலாம், மணி சப்போர்ட்டா, ஃபினான்ஷியல் சப்போர்ட்டா, எது வேணா இருக்கலாம். பட் ஒரு பிரதர்ன்றது இஸ் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் இந்த லைஃப். நம்ம ஏன்னா எது பண்ணாலுமே வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெண்டு வந்து நிப்பாங்க. பட் பிரதர் என்ன கேட்டீங்கன்னா அதுக்கும் மேலதான் நான் சொல்லுவேன்.